ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத்சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदार्थिकम्. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिं प्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. थैंक्स माता. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே ராம ராம ஹரே பியோர் டிவோஷனல் சர்வீஸோட ஸ்லோகா என்ன? ஜெய ஜெய ஸ்ரீ ஓ, சைத்தன்ய. நீங்க ஷேர் பண்ணலாம் மாதாஜி. நீங்க ஷேர் பண்ணலாம். அதுதான் போனுக்கு வரணும்னா கோஹோஸ்ட் போயிடுச்சு. நீங்க மறுபடியும் இல்ல பண்ணணும். நீங்க ஷேர் பண்ணலாம் எப்படி இருந்தாலும். கோஸ்ட் அப்படியா? நான் ஆக்டிவேட் பண்ணிருக்கேன். ஆமாமா. ஒன்லி த ஹோஸ்ட் கேன் ஷேர் இன் திஸ் மீட்டிங். அதான் காட்டுது எனக்கு. சாரி. ஓகே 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 பண்ணிட்டேன். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஓ ஓகே, ஷேர் ஆப்ஷன் டிசேபிள். சாரி. ஓகே, பியூர் டிவோஷனல் சர்வீஸோட ஸ்லோகா என்ன? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 பியூர் டிவோஷனல் சர்வீஸோட ஃபார்முலா என்ன? ஸ்லோகா மகாமந்திரா என்னன்னு கேட்கல. பியூர் டிவோஷனல் சர்வீஸோட ஸ்லோகா என்ன? டெய்லி நான் சொல்லிருக்கேன். அன்யாபிலாஷிதா சூன்யம் மாதாஜி. பிரேமா மாதாஜி கம்ப்ளீட் பண்ணுங்க மாதாஜி. வெரி நைஸ். அன்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருதம் அனுகூல்யேன பக்திர் உத்தம. கிருஷ்ணானுஷீலனம் கிருஷ்ணானுசீலனம் பக்திர் உத்தம. எக்ஸலண்ட். வெரி வெரி இம்ப்ரெஸ். வெரி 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 இம்பார்ட்டன்ட். என்னன்னா நம்ம என்ன ஸ்லோகா எதுக்கு அப்ளிகபிள்? பியோர் டிவோஷனல் சர்வீஸ் இதுதான் அப்படின்னு. இப்போ அந்நிய அபிலாஷிதா சூன்யம்னா எல்லா அபிஷேகங்களும் 0. ஞான கர்மாணி அனாவிருத்தம்னா இந்த ஞானமன் கர்மத்துல நம்ம பண்ற கிருஷ்ணருக்கோசரம் படிக்கிற பகவத்கீதா வராது. கர்மான்றது நம்ம கிருஷ்ணருக்கு செய்யற பிரசாதத்திலே வராது. ரைட்? மத்த ஞானங்கள் அனாவிருத்தம் கவரிங். அதனாலதான் அனுகூலேன அப்படின்னா என்ன மீனிங்? அதாவது கிருஷ்ணருக்கு ஃபேவரபிளா, சாதகமான திருப்திப்படுத்தக்கூடியது. கிருஷ்ணருக்கு திருப்திப்படுத்தக்கூடிய புஷ்பம் மாதாஜி கிட்ட ஒரே ஒரு செகண்ட். என்ன என்ன பிரபு சர்வ பிரபு? பிரியமான காரியம். இந்த ரெண்டு ஒண்ணு நான் எடுத்துக்கிறேன் ஒரு செகண்டுக்கு. புஷ்ப மாதாஜி திருப்திப்படக்கூடியது அப்படின்றாங்க. அண்ட் இவர் பிரியமான. இப்போ கம்சர் சண்டை போட்டார் இல்லையா? அவர் ரொம்ப திருப்தி படுத்துச்சு அந்த சண்டையில. அப்படியே பாத்தீங்கன்னா ரொம்ப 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 பிரியமாவும் இருந்துச்சு அவருக்கு. அவர் என்ஜாய் பண்ணாரு. ரைட்? அப்போ இது பியோர் டிவோஷனல் சர்வீஸா? இல்ல மாதாஜி. யசோதாமாயி பண்ணது அவருக்கு சுத்தமா பிடிக்கல. சுத்தமா அவருக்கு ஃபேவரபிளா இல்ல. சோ புஷ்ப மாதாஜி அண்ட் சர்வா பிரபு அப்போ யசோதாமாயி அகெயின்ஸ்ட் டிவோஷனா? இல்ல மாதாஜி. அப்போ பிரதிகூலத்துக்கு அர்த்தம் வேற எதுவும் இல்லையா? அவருக்கு பிடித்தமான. பிரதிகூலத்துக்கு டேலி ஆகுது. அப்ப அனுகூலத்துக்கு என்ன மீனிங்? சாதகமானவன். யாருக்கு சாதகமா? கிருஷ்ணருக்கு சாதகமா. பகவானுக்கு சாதகமா. பகவானுக்கு சாதகமா. சோ பேசிக்கலி அனுகூலம் அப்படின்னா என்ன? அனுகூலம் நாட் ஃபார் பகவான். அதுதான் நான் சொல்றேன். அனுகூலம்னா அவருக்கு வார் பண்ணது அவருக்கு ஃபேவரபிளா இருந்துச்சு. வார் அவருக்கு பிளீசிங்காவும் இருக்கு. கரெக்டா?
உங்களுக்கு நான் சொல்றதா இரண்யகசிபு அவருக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருந்துச்சு. சோ பகவானுக்கு ஃபேவரபிள் நம்ம சொன்னோம்னா அப்ப இரண்யகசிபு பியூர் டிவோஷன் சர்வீஸ். யசோதமாயி பண்ணது அவருக்கு ஃபேவரபிளாவே இல்ல. அப்போ அது தப்பு. இல்ல மாதாஜி. நீங்க தானே சொன்னீங்க, அவர் கரெக்டா? இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா இல்ல மாதாஜி. இல்லையா? அவர் வந்து சோ பேஸ் தன்னுடைய குழந்தைக்கு எதுவும் ஏற்பாடு கூடாதுன்றதுக்காக தனது குழந்தை பாவம் தான் பார்க்கல, கடவுளுடைய பாவமா பார்க்கல. அவரால் எல்லாம் முடியுன்ற அந்த நமக்கு தெரியாது. டாபிக் டைவர்ட் ஆகுது பிரபு. பிரதிகூலம் ஸ்பெசிபிக், இதனால நம்ம ஜெனரல் பேசணும்னா டைல்யூட் ஆயிடும். ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து என்ன ப்ராப்ளம்னா சம்பந்தம் இல்லாதவங்க தோஷம் வருது இதுல. ஏன்னா சம்பந்தம் இல்லாதவங்களை சேர்க்கறது வந்து என்ன தோஷம் வந்து அதியாப்பி தோஷா அப்படின்வாங்க. அதிகமா சேர்த்துக்கிறோம் நம்ம, ரைட்? இரண்யகசிபு எல்லாம் அந்த டெபினிஷன்ல வரும். அது அதிவியாபி தோஷால வருது. சரி, இருக்கிறவங்களையும் துரத்திடுறோம். அது வந்து அவ்வியாபி தோஷா. இந்த 2 தோஷங்கள் வரக்கூடாது. இது நீங்க கத்துக்கணும் இல்ல, ஜென்ரலா எப்பாவது கேட்டா உங்களுக்கு ஞாபகம் வரும். அதனால அனுகூலம்னா வித் ரெஃபரன்ஸ் டு த பெர்ஃபார்மர், செய்யறவங்க அனுகூலமா பண்ணணும் கிருஷ்ணருக்கு. புரியுதுங்களா? கிருஷ்ணருக்கு ஃபேவரபிளா இருக்கா இல்லையான்றது இல்ல, பட் கிருஷ்ணருக்கு ஃபேவரபிளா இருக்கணும்ன்ற எண்ணத்துல பண்ணணும். உங்களுக்கு டிஃபரன்ஸ் புரியுதா? புரியுது மாதாஜி. நான் செய்யும் செயல் கிருஷ்ணருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், பட் இட் should be நான் ஃபேவரபிளா பண்ணணும் கிருஷ்ணருக்கு. கிருஷ்ணருக்கு பிடிக்குதா இல்லையா பாக்கக்கூடாது மாதாஜி. அவர் தேவைக்கு தகுந்தால் போல் நடந்துக்கிறதுன்னு நினைக்கிறேன். அவருக்கு அதாவது ஏன் பாயிண்ட் அவரோட ஆஃப் வியூல தேவைக்கு தகுந்தால் போல நம்ம நடந்துக்கிற மாதிரி. அவருக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நடத்துக்கிறது இல்லன்றதா. அவருக்கு தேவை அந்த டைம் வார் பண்ணணும், அதனால அவருக்கு இரண்யகசிபு பண்றது. அப்போ உங்களுக்கு நீங்க சொல்ற டெபினிஷன் மிஸ்மேட்ச் ஆகுது. அவர் தேவை அப்ப வந்து பாத்தீங்கன்னா பால் கொடுக்கணும், அம்மா எந்திரிச்சு போக கூடாது, கோவம் வருது. சோ அவருக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நடத்துக்கல. உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுதா நான் சொல்றது? இன்னும் கொஞ்சம் டீப்பா எடுத்துட்டு இருக்கேன். புரியுது Right? மாதாஜி. இன்னொரு தடவை சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி இன்னொரு தடவை கொஸ்டின் என்ன இன்னொரு தடவை சொல்லுங்க. என்னோட கொஸ்டின் வெரி கிளியர். அந்த பக்தின்றது அனுகூலம் அப்படின்னா அதோட அர்த்தம், அந்த டெபினிஷன்ல அர்த்தம் கேட்கிறேன், ரைட்? அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம்னா அந்த பக்தி அனுகூலம்ன்றதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டேன். இப்ப கொஞ்சம் லேட்டா ஜாயின் பண்ணீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போயிட்டு வந்தது. நெட் போயிட்டு வந்தது. ஓகே ஓகே ஓகே. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இப்போ உங்க நீங்க பாவக்காய் சமைச்சு வைக்கிறீங்க, அதாவது கடவுளுக்கு பிடித்தமானது செய்ய, பிடித்தமானதுன்னு இல்ல, அவருக்கு விருப்பமானது அல்லது நம்ம செய்யறது நன்மையானது, நாட் பிடிச்சமானது. பிடிச்சமானது அவருக்கு பிடிக்கல, யசோதாமை செய்யறது எதுவுமே பிடிக்கல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி உத்தம பக்தி அல்லது தூய பக்தி செலுத்துவதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தூய பக்தியோட ஃபார்முலா தான் இது. நீங்க தூய பக்தினா என்னன்னு கேட்பாங்க. இப்போ ஒரு குழந்தை கிட்ட கேக்குறோம் தூய பக்தி. இப்ப பாத்தீங்கன்னா இதை விட்டு கொஞ்சம் போறேன். அர்ஜுனர் வந்து அனுகூலமா பண்ணாரா இல்லையா? அனுகூலமா பண்ணாரு. பட் எல்லாமே கரெக்ட், அது கிளியர். ஓகே, அவர் தூய பக்தரா இல்லையா? தூய பக்தர். அவர் கிருஷ்ணருக்கு ஃபேவரபிளா பண்ணாரா? எல்லா கிருஷ்ணருக்கு பிடிச்ச மாதிரி எல்லா டைம் பண்ணாரா? பண்ணாரு மாதாஜி. பண்ணாம இருந்திருக்காரு. சில சமயம் அந்த வார்ல வந்து அவருக்கு பிடித்தமானது எல்லாம் செய்யல. அதனால அந்த அவரு சர்க்கரை எடுத்ததுதான் பிடிக்கல. எக்ஸலென்ட். புஷ்பா மாதாஜி ஆன்சர் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. அது அவர் வந்து அதாவது பீஷ்மரை வந்து இது பண்றதுக்காக ஒரு இது சக்கரத்தை தூக்கிட்டு போவார் மாதாஜி அடிக்க. பட் வார்ல வந்து அவர் வெப்பனே எடுக்க கூடாதுன்ட்டு ஒரு ப்ராமிஸ் பண்ணிருக்காரு, சொல்லியிருக்காரு, சபதம் எடுத்திருக்காரு. அத அகேன்ஸ்ட் போறாருன்ட்டு அவர் காலை பிடிச்சுக்கிட்டாரு மாதாஜி. இருக்கிறாரா? வெரி பியூட்டிஃபுல். பிக்கப் பண்ணணும் நம்ம. வெரி நைஸ்லி சஸ்பெக்ட். அப்படின்னா என்ன, அர்ஜுனா வந்து கிருஷ்ணருக்கு அது பண்ணது கிருஷ்ணருக்கு ப்ளீசிங்கா இருந்துச்சா? அவர் எடுத்துன்னு போயிட்டு இருக்காரு, அதை பிடிச்சி காலை பிடிச்சி இருக்கிறாரு. உங்களுக்கு பிடிக்குமா? சிம்பிள் லாஜிக். நம்மள யாராவது வீட்டை விட்டு வெளில ஏதோ போறோம், அவர் ஸ்டாப் பண்றாங்க, எதுக்கு வேணா போறோம், சினிமா போறோமோ கோயில் போறோம், எப்படி இருக்கும் நம்மளுக்கு? அப்படிதான் கிருஷ்ணருக்கும் இருக்கும். சோ இஸ் இட் பிளீசிங் ஹிம்? நோ. இப்ப மாதாஜி சொன்னாங்களா, அவருக்கு பிடிச்ச மாதிரியா இருக்கு அவருக்கு உருன்னு கோவம் வந்துச்சா இல்லையா? ஆனா அது வந்து கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனா பாயிண்ட் ஆஃப் வியூல அது நல்லது கிருஷ்ணருக்கு. இப்போ உங்களுக்கு புரியுதா பாவம்? ஆமா மாதாஜி. அப்ப நான் வந்து இது செய்யணும்னு நினைக்கிறேன் மாதாஜி, அவருக்கு நல்லதுன்னு நினைச்சு.
அவருக்கு நீங்க வந்து நல்லதுன்னு நினைச்சு தப்பா செய்யக்கூடாது, நல்லதுன்னு நினைச்சு நல்லதான் செய்யணும். அதுல டவுட் இருக்க கூடாது. இது மாதாஜி அது அவருக்கு நல்லதா நல்லதுதானே இருக்கும்னு மாதாஜி. அவர் சபதத்தை மீறக்கூடாதுன்னு நான் நினைக்கிறது தப்பா? ஆஹ் அர்ஜுனன் அவரோட நினைச்சது. கரெக்ட், அதுதான் அர்ஜுனரோட பாவம், ரைட்? சோ இதுதான் பியோர் டிவோட்டியோட பாவம். இது கொஞ்சம் டீப்பா புரிஞ்சுக்கணும்ன்றதால தான் நான் இவ்வளவு நேரம் போட்டு உங்களை நோய் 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 அன்றிருக்கேன். இதே மாதிரி நான் வந்து நோய் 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 அன்றிருப்பேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, புரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா லெவல் 1 லெவல் 2ல இவ்வளவுதான் சொல்லுவோம் அனுகூலம் அப்படின்னு. பட் நீங்க சொல்ற அந்த ஒரு வேர்டுக்கு மாதாஜி இப்ப அனுகூலம்ங்கிறதுக்கு இத்தனை மீனிங் இருக்கான்னு இப்பதான் தெரியுது. ஆமா, நான் கூட இப்ப உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்ன்ற விஷயம் தெரியுது. ஹரே கிருஷ்ணா. லைக் ஆத்மான்றதுக்கு எவ்வளவு மீனிங் இருக்கு. லைக் மைண்ட் ஆகும், ஸ்மால் ஆகும், அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. ஏய் மத பிரேமேரா சேவா காரே அனுபமா யஹா தேகி சர்வலோகேரா ஜூடாய நயனா. ஹரே ஏத கிருஷ்ண மாதாஜி. பள்ளி ராகவ ஏத பள்ளி ராகவேரக கைல ஆலிங்கனா ஏயி மத சமானில் சர்வ பக்தகணா. அதன் வேற பின்னர் அடுத்தது முன்னாடி மாதாஜி சைத்தன்யம் அதுக்கு முன்னாடி படிங்க மாதாஜி. 91 91 படிங்க. 91 படிங்க மாதாஜி. 91 அது படிச்சாச்சு மாதாஜி. இல்ல மாதாஜி படிக்கல. 91 இன்னைக்கு தான் படிக்கணும், இப்பதான் படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கருணையுடன் ராகவ பண்டிதரை ஆலிங்கனம் செய்தார். அதே போன்று அவர் எல்லா பக்தர்களையும் மரியாதையுடன் வழி அனுப்பினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் சின்ன நிமிஷம் இது வரல. அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன பண்ணாரு, அவர் வந்து அவரை ராகவ பண்டிட்ட வந்து அவர் அப்ரிஷியேட் பண்றாரு. ராகவ பண்டிட் யாரு? நேத்துதான் சொன்னேன். சொன்னா மாதாஜி அவர் ஒரு டென்ஷன். கோபி மாதாஜி. கோபி கோபி. மாதாஜி அவருடைய ந- தங்க வந்து கோபியர்கள் பாவம், கோபியர்கள் பாவம். கோபி மாதாஜி கோபியே தான் போன இதுல. கோபி மாதாஜி. அவரோட தங்க வந்து தமயந்தின்னு சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண வெரி மாதாஜி. நைஸ், எக்ஸலண்ட், வெரி வெரி ஹாப்பி ஜெயந்தி மாதாஜி. சோ கோபியோட பாவம் இருக்கும். ஏன்னா he was previously கோபி. அதுதான். அதனால தான் நான் பியோர் டிவோஷனல் சர்வீஸ் எதுக்கு நோண்டுறேன்னா, நிறைய நம்மளுக்கு புரியணும் சைத்தன்யானா, நம்மளுக்கு வந்து பேசிக்கை விட கொஞ்சம் அட்வான்ஸ் பேசிக் போகணும். நெக்ஸ்ட் ஒன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். சோ அதனால வந்து நம்ம அட்வான்ஸ் போனாதான் இதெல்லாம் கூட பாவம். ஏன்னா நிறைய பேர் அகேன்ஸ்டா பண்றாங்க. யுதிஷ்டர் சொல்றதுக்கு அகேன்ஸ்டா அர்ஜுனர் ஃபுல் பாண்டவாக்கு அகேன்ஸ்டா போறாரு. சகாதேவா எப்போ சகாதேவ் எல்லாருக்கும் அகேன்ஸ்டா, கிருஷ்ணருக்கும் அகேன்ஸ்டா பண்றாரு இந்த மாதிரி. அனுகூலம். இல்ல மாதாஜி, But அவங்க against- போர் செய்யறதுக்கு அந்த நாள் குறிக்கும் போது சொல்லுவாங்கல்ல மாதாஜி, அதுவா மாதாஜி? போர் வந்து குருஷேத்திர போர் சொல்லும் போது அவங்களுக்கு போய் நல்ல நாளை போய் குறிச்சிட்டு வந்திருப்பாங்கல்ல மாதாஜி சகாதேவன், அதுவா மாதாஜி? போருக்கு இல்ல, போருக்கு சொல்லல அவரு. அவர் போய் என்னது சாந்தி தூதரா போறச்சே முடியாதுன்னு கட்டி போட்டுறாரு. ஓ சரி சரி, ஓகே. ரைட். இஸ் இட் ஃபேவரபிள்? கிருஷ்ணாக்கு அது ஃபேவரபிளா? யாருக்குமே ஃபேவரபிள். பட் அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலயும் சரி, அந்த கான்செப்ட், அந்த தாட் இஸ் குட், ரைட்? இன்டென்ஷன் இஸ் குட். எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம நிறைய கதைகள் இருக்கு இல்லையா, கண்ணை வந்து கட் பண்ணி வச்சாரு, அதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப தப்பு கண்டுபிடிக்கிறோம். ஆர் அதை நம்ம எடுத்துக்கிறோம். அவரே பண்றச்சே நான் என்ன பண்றது, நான்ன்ற அகங்காரம் அதுல வருது. பாயிண்ட் என்னன்னா, தெரியாம பண்றது கரெக்டா இல்லையான்றத பத்தி நான் ஆர்கியூ பண்ணல. அது இன்டென்ட் வாஸ் ஃபேவரபிள். இப்போ நம்ம வந்து அவனே பண்றச்சே நானும் பண்றதுக்கு என்னன்றச்சே நம்மளுக்கு இன்டென்ட் ஃபேவரபிள் இல்ல, அகங்காரம் இஸ் கமிங். உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? இப்போ நான் தெரியாம ஆனியன் கார்லிக் வச்சேன்னா தட்ஸ் ஓகே, மை இன்டென்ட் வாஸ் குட். ஆனா இப்போ தெரிஞ்சுக்கிட்டும் நான் வைக்கிறேன்னா என்னோட இன்டென்ட் இஸ் கோயிங் பேக். அகங்காரம், அன்புக்கும் அகங்காரக்கும் வித்தியாசமா இருமா? அன்புக்கு எக்ஸாக்ட்லி. இப்போ எனக்கு வந்து பாதாம் அல்வா பிடிக்கும், நீங்க பண்ணி வைக்கிறீங்க, சந்தோஷம். இதுவே எனக்கு சுகர் இருந்துச்சுன்னா நீங்க பண்ணி வச்சீங்கன்னா பண்ண மாட்டீங்க. அப்போ வந்து எனக்கு ஃபேவரபிளா பண்றீங்களான்னா, எனக்கு பிடிச்சது பண்றீங்களா? இல்ல, பிடிக்காதது கூட பண்றீங்க. ஆனா எதுக்கு? என்னோட நன்மையை காட்டி பண்றீங்க. அதுதான் பாயிண்ட். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சிவானந்தா சைனி கரிய சமானா வாசுதேவதா தேரா துமி கரிய சமாதானா. சிவானந்தா படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிவானந்த சேனே எத்தனாவது? 92வா? 93 வாசிக்கிறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிவானந்த சேனே கஹே கரிய சமானா வாசுதேவ தத்தோ துமி கரிக சமாதான. மகாபிரபு மிகுந்த மரியாதையுடன் சிவானந்த சேனரிடம் கூறினார், வாசுதேவ தத்தரை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் சிவானந்தா சேனா? சிவானந்தா சேனா யாரு? இந்த இந்த இப்போ இப்போ சிவானந்தா சேனான்ற பேர் நம்ம நிறைய தடவை கேட்க போறோம்.
அஹ் இவரு சைத்தன்யர் கூடவே ஹெல்ப் போவார்ல மாதாஜி அவர். இல்லையே அவரு எனக்கு தெரியாது. இல்ல கரெக்ட் டிவோட்டி தான். பட் எங்க எங்க ஓகே என்ன சொல்றது, அவருக்கு ஒரு பர்டிகுலர் ப்ரொஃபைல் இருக்கு. அவரோட ப்ரொஃபைல் என்ன? இப்போ கலாவதி மாதாஜியோட இந்த கிளாஸ் ப்ரொஃபைல் என்னன்னா, நம்ம எந்த ஸ்லோகா ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. அது அவர் மேலாளராக பணியாற்ற அவருக்கு என்னென்ன வேலை வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாரா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இல்ல அது பண்ண மாட்டாரு. வந்து கைடு அந்த டிவோட் சைத்தன்யா பார்க்கணும்ன்றாங்க இல்லையா? அதாவது பெங்கால்ல இருந்து பூரி, right? மாதாஜி இப்போ மாதாஜி பெங்கால்ல இருந்து பூரி கூட்டிட்டு போற அந்த டிவோட்டிஸ் கேக்குதா? கேக்குது. கொஞ்சம் பிரேக் ஆகுது மாதாஜி. Next. okay. என்ன பெங்கால்ல மாதாஜி இருந்து பூரிக்கு என்ன கூட்டிட்டு சொல்றீங்க? போற அந்த கேட்கல மாதாஜி. அவர் கைடு சொல்லுவோம்ல. அது அவர் கூடவே போறவர் தானே மாதாஜி, இல்லையா? கைடு இல்ல அவர் கூட இல்ல. மற்றவங்களுக்கு அவங்க பெங்கால்ல இருந்து மற்றவங்களுக்கு பூரிக்கு கூட்டிட்டு டிவோட்டிஸ் ஓகே மற்றவங்களுக்கு வந்து பண்றாரு அவர். சோ அவர் வந்து டூர் கைடா பண்றாரு. அதான் அவரோட ப்ரொஃபைல். ஓகே. அவர் வந்து வாசுதேவா நல்லா பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. பரம உதாரையினோ ஹரே கிருஷ்ணா மாதாஜிக்கு. குறைங்குது. ஆமாங்க, இப்பத்துக்குள்ளார இந்த ஒரு வாரமாவே கொஞ்சம் வந்து விட்டுட்டு கேக்குது மாதாஜி சொல்றேன். நல்ல நேரத்துல போயிடுது. 91 92ங்க 104 படிக்கிறேன். 4 வாசிக்கிறேன் படிச்சிட்டு மாதாஜி. இருக்காங்க மாதாஜி. ஆ 94 ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஓகே Happy மாதாஜி Pongal கிளாஸ் முடிச்சிட்டாங்களா? கிளாஸ் முடிக்க கிளாஸ் நடந்துட்டே இருக்க நெட் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் மாதாஜி அவங்களுக்கு. அப்படியா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹாப்பி பொங்கல், வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹாப்பி Thank பொங்கல் you, மாதாஜி. thank you. Happy Sankranti and wish you all the same. மாதாஜி Okay. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹாப்பி பொங்கல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Same to you மாதாஜி. எல்லாருக்குமே happy Happy Pongal. ஹரே கிருஷ்ண மாதாஜி, Happy எல்லாரும் Pongal. ஹாப்பி பொங்கல். For all the devotees. பொங்கல் மாதாஜி. Happy Pongal, happy Pongal. Okay, I think மாதாஜிக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. என்ன மேம்? ஹரே கிருஷ்ணாமா. ஓகே மேம், சீக்கிரம் வந்துட்டீங்கன்னா நீங்க சீக்கிரம் வந்துருங்க. வாஞ்சா கல்பதர்பியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. Thank you. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். கிருஷ்ணா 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 ரே ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இன்னைக்கு முடிச்சிடலாம். ஏன்னா மேம் பாகவதம் ஒரு ஸ்லோகா எடுத்துருவாங்க இல்லையா? எல்லாருக்கும் ஆமா. ஹாப்பி பொங்கல். நானும் மேம் ஒரு ஸ்லோகா எடுத்துட்டு நானும் கிளம்பிடுவேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் அதுக்கு தான் ஐம் ஆல்சோ வைண்டிங். Okay, thank you ma. Thank you for your understanding. Thank you. Hare Krishna. ஹரே No, கிருஷ்ணா.